முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரம் மெத்த இன்பம் சேருமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முருகா முருகா குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு முருகா முருகா குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. குமர சமர வேலாயுதம் பக்க துணை கொண்டால் சகல பயம் நீங்குமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரம் மெத்த இன்பம் சேருமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு அருமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் முருகா முருகா அருமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் அருகில் ஓடி வருவார், அன்பு பெருகி அருள் புரிவார். அந்த கருணை உருவான குருபரன் என்றுமே கைவிடாமல் ஆளுவார். அப்பன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரம் மெத்த இன்பம் சேருமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முருகா முருகா கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாகுமே. கந்தனை எண்ணிய வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே, பகை மாறி உறவாகுமே. சிவம் ஐந்து அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணி ஆறுமே. வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி தூரம் மெத்த இன்பம் சேருமே. ஐயன் முருகனை கூப்பிட்டு முருகா முருகா